நகர்த்த முடியல, நல்லா பாறை நகர்த்துற மாதிரி இருக்கு. சரிடா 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 நீ போ. நான் பைத்தானை பிடிச்சிட்டு, பெரிய சைஸ் பைத்தானு. நல்ல பையனா இருக்கான்ப்பா, டெடி பேர் மாதிரியே. ஐயோ சாரி, கீழே நல்லா நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்றோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு Mrs.Rolling சார். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புகேஷ் அப்படின்னு சொல்லி ஒருத்தரோட ப்ரைவேட் ஜூக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஜூவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜூ தான். அதை உள்ளே போய் பார்க்க நமக்கு தெரிஞ்சிடும். எல்லா அனிமல்ஸையும் நம்ம லைவாக, அதாவது கூண்டுக்கு உள்ளே தான் பார்த்துருப்போம். பட் இங்கே வந்து அவங்களோட நம்ம வாக்கிங் போகிறது, இன்னும் வேறு ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ப்ரைவேட் ஜூக்கு தான் வந்திருக்கேன். என்னென்னலாம் அனிமல்ஸ் இருக்குது, அது கூட நாங்கள் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செமையாக இருக்கான் பாருங்கள், பெருசாக அப்படியே அந்த மண்ணு கலர்லேயே இருக்கானுங்க. தலையை தூக்கிட்டு வரான். இவனும் பசியில் இருப்பான்னு நினைக்கிறேன். இவனுக்கும் ஃபீட் பண்ணுவோன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சூப்பராக வரான் பாருங்கள் க்ளோஸ்அப்பில். நல்லா நறுக்குன்னு சாப்பிட்றான். கண்ணுக்குட்டி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஓகே, லெட்யூஸ் லீஃப் கொடுக்குறாங்க. நல்லா நறுக்குன்னு சாப்பிட்றான் பாருங்க. விட்டா கையை கடிச்சிரும். அசால்ட்டாக அவ்வளோ பெருசாக கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு. சூப்பராக. You want to try to lift it up? No. என்னோட ஸ்ட்ரெங்த்தை பார்க்குறானா? நத்திங். நகர்த்த முடியல, நல்லா பாறை நகர்த்துற மாதிரி இருக்கு. ஈவன் ஒரு சிங்கிள் ஒரு இது பிஞ்சு கூட மூவ் பண்ண முடியலனால அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கான். கேன் யூ மூவ் ப்ரோ? வாவ். ஜென்ரலாக வந்து ஆமை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருப்பாங்க. பட் வந்து இவர் ரொம்ப ஸ்பீடாக இருக்கார். ஐ மீன் நான் கம்பேர் பண்ண, நான் பார்த்த ஆமைங்க வரைக்கும் இவர் வந்து கொஞ்சம் ஸ்பீடாகவே இருக்கார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மால் மங்கி, 2 மங்கீஸை பிடிச்சி கட்டி போட்டுருக்காங்க. கேட்கலாம், இது வந்து எந்த ஒரு மங்கின்னு தெரில, போய் கேட்கலாம். பயங்கர சேட்டையாக இருக்கான். ஏதோ சாப்பிட கொடுக்குறாங்க, சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆக்சுவலி நான் மங்கிட்ட போகிறதுனால தோடு, கிளிப்பு, கண்ணாடி எல்லாத்தையும் கழட்டிட்டு போக சொன்னாங்க. நான் கழட்டி கொடுத்துட்டு போகிறேன். Shall I come? Yes, just come. Entrance. Come here. You squat this way. Yes. How again? Okay. Yes. பார்த்தீங்கன்னா சமத்தா ஏறி உட்காந்துருக்கான். நான் பேன் பார்க்குறேன். நான் என் தள்ள பேன் இல்லைடா. டேய் இறங்கடா கீழே. அவங்களுக்கு பரவாயில்ல, அவங்களோட எனக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து அவன் இதே உட்காந்துருக்கான். அவங்க தான் பயங்கரமாக கடிச்சு விட்டுட்டு இருந்தான், பராண்டி விட்டுட்டு இருந்தான். That one's a bit more calm, but that one just wants cuddle. Put. Yeah, I might have him instead. ஏய், உனக்கு சாப்பாடு கொடுத்தா அது பிடிக்கலையாடா உனக்கு? உட்காந்து இதை பார்த்துட்டு இருக்கான். செம்மத்தா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். வாட்ஸ் ஹிஸ் நேம்? Lia. லியா. Yes, Lia. ஹாய் லியா. இவன் பேர் வந்து லியா. அவன் அழகாக பேர் வச்சுருக்காங்க. செம்மத்தா உட்காந்துருக்கான் ஏறி. No, that is watch. Lia is 8 months. Here. This 1 year. இந்த லியா. பார்த்தீங்கன்னா என் தோல் மேலே சமத்தா உட்காந்துருக்கானா. என்ன பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. இங்கே சாப்பாடு கொடுத்தா அதை சாப்பிடாம மேலே போய் உட்காந்துட்டு ஏதோ சேட்டை பண்ணிட்டு இருக்கான். சாப்பிட்டுக்கிட்டே என் கூட விளையாண்டுட்டு இருக்கானா. ஐயோ முடியெல்லாம் போட்டு கலைக்கிறானே. டேய் என்ன விட மாட்டேங்கிறான். சரிடா நீ போ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பைத்தான் எடுத்து நம்ம ஷோல்டரில் போட்டு போஸ் கொடுக்க போகிறோம். அவன் வந்து நல்லா பெரிய பைத்தானாக இருக்கான். எல்லோ கலரில், எல்லோ அண்ட் ஒயிட்டில் இருக்கான். And also here. This hand, the left hand. Yeah. Okay. நான் பைத்தானை பிடிச்சிட்டு, பெரிய சைஸ் பைத்தான்னு. பார்த்தீங்கன்னா சமத்தா ஏறி பேசாமல் உட்காந்துருக்கான். இந்த டைகர் இவங்கெல்லாம் பிடிக்கிறதுக்கு இவனை பிடிச்சிடலாம் போல, பேசாமல் இருக்கான். ஆனால் கொஞ்சம் ஹெவியாக இருக்கான். தோல் கொஞ்சம் வலிக்குது, அவ்வளோதான். சூப்பராக இருக்குது. நான் இது வரைக்கும் இவ்வளோ பெரிய பைத்தானை பிடிச்சது கிடையாது. பார்த்தது வந்து என்ன சார், கிளாஸ் டோருக்கு பின்னாடி இருந்து தான் பார்த்துருக்கேன். பட் இப்போ தான் இவ்வளோ பெரிய பைத்தான் பார்க்குறேன். கிட்டக்க தூக்கிக்கிட்டு சூப்பராக. You have to go inside for the cage of the lion.
ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ அந்த வெள்ளை கரடி இருக்கான்ல அவனுக்கு போய் சாப்பாடு கொடுக்க போகிறோம், ஃபீட் பண்ண போகிறோம். ஓகே, ப்ரௌன் கரடிக்கு வந்து ஃபீட் பண்ண போகிறோம். அவன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட செம்ம வெயிட்டாக இருக்கான், கட்டை பையனாக இருக்கான், குட்டை பையனாக இருக்கான், குண்டு பையனாக இருக்கான். ஆப்பிள் கொடுக்குறாங்க, எனக்கே பசிக்குது, நான் தின்ற போகிறேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இங்கே ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வந்து இப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாதான், இப்படி தான் கொடுக்கணும் போல், இல்லை விரல கடிச்சிருவோம். சமத்தா தான்ப்பா சாப்பிட்றான். அதாவது நம்ம வந்து ஒட்டில் இப்படி பிடிச்சிக்கணும், இப்படி பிடிச்சிக்கிட்டோன்னா நம்ம பாட்டுக்கு சாப்பிடுவோம். Can give him more higher. கரடிக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன் நான். சூப்பராக. நல்ல பையனாக இருக்கான்ப்பா, டெடி பேர் மாதிரியே. Taxi drivers. Yeah, we tried to get next. We tried to get. How much did you charge you? 500. Nah. How much? Oh no, we're going back as well. I think it's about 600. Yeah, 600. பிடிச்சி கிடிச்சு அடிச்சிட போகிறான், கை நல்லா உள்ளே வர மாதிரி இருக்கு. You only go here. இப்போ வந்து கருப்பு கரடிக்கு சாப்பிட கொடுக்க போகிறோம். அவன் கூட அமைதியாக இருந்தால் அவன் சும்மா சாப்பிட்டே. அவ்வளோ பெரிய கரடி வந்து அமைதியாக இருந்தான், இவன் தவளோண்டு பையன் துருத்துருன்றான். நான் வந்து கரடிக்கு சாப்பாடு கொடுக்க போகிறேன். Stand here to take picture. Come this side. One by one, like this. Okay. No, don't be scared. பயப்படாதுன்னு. ஓகே. ஐயோ சாரி, கீழே. ஓகே. பார்த்தீங்கன்னா கூண்டுக்குள்ளே போய் கரடிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாச்சு. என்னென்னா அந்த பெரிய கரடி கூட அமைதியாக தான் சாப்பாடு வாங்கிக்கிறான். இவன் ஆனால் வந்து சாப்பாடு இல்லைன்னா உடனே வந்து நம்மளை கடிச்சிடும் போல். அதனால் என்ன நகராமல் அப்படியே அசையாமல் நில்லுங்க, இல்லைனா அது உங்களை கடிச்சிடும் அப்படின்னாரு. அதனால் சேர்ந்து சொல்லிட்டு சைலண்ட்டாக நின்றுட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் கருப்பு கரடி குட்டி கரடிக்கு சாப்பாடு கொடுத்தேன். அடுத்தது மீர்கட்டு அவனுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறேன். ஏற்கனவே கொடுத்துட்ருக்காங்க 2 பேரும், அவங்க வந்தோடனே நான் கொடுக்குவேன். ஆக்சுவலி இவர் வந்து ஃப்ரெண்டு கடிக்க மாட்டேன்றாருங்க, அதனால் கொஞ்சம் தைரியமாக வந்திருக்கேன். இவனோட கேரட் நல்லா அழகாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பராக. நானே வாயில் போட்டு சாப்பிட்றேன், பசிக்குது எனக்கு கொஞ்சம். நல்லா நறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்றோம். நல்ல பையனாக இருக்கான் இவன். இவன் நான் தூக்கிட்டு வந்துடுவா வீட்டுக்கு. கருக்குன்னு சவுண்டு கேட்குதா? செம்ம க்யூட்டாக இருக்குது, செம்ம சாஃப்டாக இருக்குது அதோட முடி. சூப்பராக இருக்கா பாருங்க. கண்ணு பார்த்திங்களா நல்லா பளிங்கு மாதிரி இருக்குது. கலர் முடியை பார்த்திங்கன்னா நல்லா க்ரே அண்ட் ஒயிட்டு சால்ட் அண்ட் பெப்பர் கலரில் இருக்கும். எந்திரிச்சு போயிட்டானா என்ன விஷயம் தெரியல, என்ன பிரச்சனை தெரியல அவனுக்கு. குட்டி நாய் மாதிரி. அவன் கையை பிடிச்சி இழுத்து, அவன் கை அப்படியே சாஃப்டாக இருக்குது. விரல்லாம் நம்ம விரல் மாதிரி நீட்டமாக இருக்குது. பட் நகம் எதுவும் ரொம்ப தெரியல எனக்கு, செம்ம சாஃப்டாக இருக்கும். He is full, I think, huh? No, you're talking, you like noise too much. Oh, Yes. so he don't like. Sorry. Oh, சரி. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா கங்காரு, கேங்குருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கங்காரு இருக்கான். ஒயிட் கலரில் சும்மா முயலே பெரிய சைஸில் இருந்த மாதிரி இருக்கான். அந்த சைடு 2 பேர் வந்து பிளாக் கலரில் இருக்காங்க, தட் இஸ் கிரே கலரில் இருக்காங்க. இவன் இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது செம்மையாக இருக்குது. நல்லா கண்ணு வந்து பார்த்திங்கன்னா பலிங்கு மாதிரி, என்ன சொல்கிறது, ரூபி மாதிரி இருக்குது கண்ணு ரெண்டும். செம்மையாக இருக்குது பாருங்க. குட்டி கை மேலே ஜங். நாங்களாம் இதெல்லாம் இந்தியன் படத்தில் தாண்டா பார்த்தோம் உங்களெல்லாம். இவன் வந்து கருப்பாக இருக்கவனுங்க கொஞ்சம் அமைதியாக இருக்கானுங்க, அந்த ஒயிட்டாக இருக்கவனுங்க வந்து கொஞ்சம் ஆக்டிவாக துருத்துருன்னு இருக்கானுங்க.